எப்படி இருக்குன்னு. ஸ்னோ பிளிஸார்ட் எப்படி, சைக்கிள்லாம் இப்படி ஆயிடுச்சு. பயங்கரமாக பெஞ்சிட்டே இருக்குது. சவுண்டை கேட்டாவே பயமாக இருக்குது. ஃபுல்லாக இப்போ வரைக்கும் இதாக இருக்குது. பிளான்ட்லாம் அந்த மாதிரிலாம் இப்படி ஆயிடுச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அதுக்கு அடுத்து இருக்குது. இன்னமும் பெஞ்சிட்டே தான் இருக்குது. பட் அந்த சவுண்டு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இது வரைக்கும் இப்படி பார்த்ததில்லை, இப்படி கேட்டதில்லை. பெல்லு எல்லாமே இப்படி ஆயிடுச்சு. இனிமேல் க்ளீன் பண்ணி இதை நார்மல் இது கொண்டு வரதுக்குள்ளே பயங்கரமாக இருக்கும். ரொம்ப கஷ்டம். அடுத்தது வந்து ஸ்கேட் வேறு ஆகும். பயங்கரமாக பார்த்து நடக்கணும்.